நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. என்ன கேள்வி கேட்டா தமிழ்நாட்டே கேள்வி கேட்ட நீ முதல்ல யார்? நீ முதல்ல இந்த வெளிப்படையா பேசுவோம். நீ யார் முதல்ல? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும் உண்ணாவிரதம் வந்த சங்கரிங்கனாரா? இல்லை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்ச அண்ணாதுரையா? இல்லை மொழி வழியாக இந்த மாநிலத்தை பிரிக்கணும் போராடிய மார்சல் நேசமணியா? இல்லை குஞ்சப்பன் நாடாரா? இல்லை மாப்போசியா? யார் நீங்க முதல்ல? தமிழ்நாட்டுக்கும் விஜய்க்கும் ஒரு நடிகன், ஒரு 69 படத்தில் நடித்த நடிகன், கொக்கோ கோலா ப்ரௌனு கலரடா, அவங்க அக்கா மகா அதே கலர்னு பாட்டு பாடி, தொட்டப்பட்ட ரொட்டு மேல முட்டை போறட்டா, நான் தொட்டுக்கொட்ட சிக்கன் தரட்டா ஆஹா அப்படின்னு பாட்டை போட்டு இளைஞர்களுக்கு எடுத்து சீரட்டை உருவி 10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேஸ் அடிக்கணும் பாட்டு பாடி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ண ஒரு நடிகை. அவ்வளவுதானே? உன்ன மாதிரி ஓராயிரம் நடிகர்.